ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நான் அவ்வளோ ஜாலியாக கிளம்பி நிற்கிறேன்னு பார்த்துக்கலாம். ஆனால் முடியும் போது ஜாலியாக முடியலையே. என்ன ஆச்சுன்னு போய் பார்க்கலாமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்பவம் 1. ட்ரீம் கேக்காக ஆசையாக நான் வந்தேன். முதல்லவே ட்ரீம் கேக்காக தான் வந்தேன். ஆனால் எனக்கும் இந்த கேமராக்கு அந்த பக்கம் இருக்கிற சம்பவம் பண்ணல, ரொம்ப சேடாக முடிஞ்சு போச்சு. சம்பவம் 2. ஆக்சுவலாக புதுசாக எதாவது ட்ரை பண்ணலாம் தான் நாங்கள் வந்திருந்தோம். ஆனால் எதுக்கு புதுசாக ட்ரை பண்ணி வயிற்ற வீணாக்கிக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ட்ரை பண்ண கடையிலே நாங்கள் புதுசாக பாஸ்தாவும் சிக்கனும் ட்ரை பண்ணலான்னு பாஸ்தா வாங்கி சாப்பிட்டேங்க. நல்லா தாங்க இருந்துச்சு. ஃபஸ்ட்டு 2 3 சீரியஸாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் சீசனிங் அதிகமாக போட்டாங்களா இல்லை சிக்கன் நல்லா இல்லையா எனக்கு என்னென்னு தெரியல, ரொம்ப கசப்பு அதிகமாகிட்டே போயிடுச்சுங்க. சரி சொல்லிட்டு இந்த பாஸ்தாவை நைஸாக கேமராக்கு அந்த பக்கம் இருக்க வேண்டிய தள்ளிட்டு சிக்கனையாவது நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சிக்கனை வாங்கிட்டாங்க. சிக்கனை வாங்கிட்டு வாங்க பீச்சுக்கு போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டேர்ன் பண்ண அவங்க ஒரு குட்டி பொண்ணு கை நீட்டி பேசிச்சுப்பாங்க. தெரிச்சிருச்சு. பட் கேட்ச் பிடிச்சிட்டேன். இல்லைன்னா அங்கேயும் ஒரு சம்பவம் ஆயிருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு தடுமாறி பீச்சில் போய் இலை பிடிச்சி உக்காந்துட்டாங்க. சரி வாங்க நம்ம சிக்கனை டேஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணலாமா? வாயில் வச்சங்க. எனக்கு என்னமோ இந்த மிளகாத்தூள் அதிகமாக போட்டாங்களா இல்லை எனக்கு அந்த சிக்கனே இப்படி தானே எனக்கு தெரில. பாஸ்தாலும் சிக்கன் நல்லாவே இல்லை. இதுலேயே சிக்கன் சாப்பிட்டா ஒரு மாதிரி கவுச்சி நாத்த மாதிரி இருந்துச்சுல. ஆல்ரெடி வீணாக பண்ண சிக்கன் எனக்கு சீரியஸாக தெரில. பட் ஸோ இதுவும் நல்லா இல்லை. நான் சாப்பிட்ட எதுவுமே நல்லா இல்லைங்க. இது எனக்கு பேட் டேவா இல்லை என்ன டேனே எனக்கு தெரியல. சரி அட்லீஸ்ட் பாஸ்தா ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு மேலே இருந்துச்சு. என்ன கருமடான்னு சொல்லி 2த்தையுமே கேமராக்கு அந்த பக்கம் 2 தள்ளிட்டு நான் வேர்க்கடலையும் தண்ணி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. உங்களுக்கு இந்த வீக்கெண்ட் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய், லவ் யூ ஆல்.